Good evening, Sharanya. Let me welcome you. So you have been given co-host, right? You can unmute your audio and video, so you can talk with the people, right? So ungaloda anubhavangal, ungaloda experiences, ena eppadi inda forthcoming preliminary. So Sharanya connected, okay? Yes, Sharanya. சோ என்ன என்ன மாதிரியான ஹர்டில்ஸ் என்ன அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க, ஸோ அவங்க இந்த ஃபோர்த் கம்மிங் ப்ரிலிமினரி, ஒரு ப்ரிலிமினரினா எப்படி என்ன ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணணும், மெயின்ஸ்னா என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும், ஆப்ஷனல் என்ன மாதிரியான டிசிஷன் தே ஹவ் டு டேக், ஏன்னா அதை கொஞ்சம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க சரண்யா. ஷியோர் சார். Good evening, sir, and good evening. Good evening to all my dear friends, aspirants. On behalf of Manikantan IAS Academy, thank you, Sharanya. I don't think many will be knowing me. I'm Sharanya Ramachandran, currently posted in Coimbatore as assistant collector. So I just joined a month back here. So I for nariya exams ellame postpone aayiruchu illaya, you'll have a lot of questions and doubts regarding your preparation, I think. So rather than me talking like what I want to share, I think it'll be better that you share your questions in the chat publicly. Enak personal ah edho message podavena, you can share your questions directly. Adhula relevant ah iruka questions I'll try to answer for you all. So I hope your preparation for prelims and mains is going simultaneously now. So that would be the appropriate way. Yeah, you can now start asking your questions on the chat and I'll answer them. Basically, this period, ipo ungalku vandu October illaya preliminary examination. So you have around 4-5 months. Ipo ungaloda preparation, it has to be a good mixture of both preliminary and main, more skewed towards your mains examination. Preliminary ka apt time will be around say September and October would suffice. 2 months of rigorous preparation primarily focused for prelims would suffice. So ipa vandu you have to prepare more for your mains examination. ஏன்னா ப்ரிலிம்ஸ் முடிச்ச அப்புறம் ஜென்ரலாகவே டைம் நமக்கு நிறைய இருக்காது டு ரிவைஸ் யுவர் சிலபஸ் ஃபார் போத் ஜென்ரல் ஸ்டடீஸ் அண்ட் ஃபார் ஆப்ஷனல். அதுக்கு தான் கரெக்டாக இருக்கும், யூ ஒன்ட் பி ஏபிள் டு ட்ரை நியூ ரைட்டிங் ஸ்டைல்ஸ் ஆர் ட்ரை நியூ கைண்ட் ஆஃப் ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ் ஆர் சம்திங் லைக் தட். யூ கேன் எக்ஸ்பெரிமெண்ட் வித் ஆல் தட் நவு. It will be very good if you can do daily answer writing practice. Daily or 2-3 questions a day. சே ஜிஎஸ் 1 ஒரு நாள், 2 ஒரு நாள், 3 ஒரு நாள், 4 ஒரு நாள், ஆப்ஷனல் ஒரு நாள், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு வீக்கில் 7 டேஸில் 5 டேஸ் இஃப் யூ டூ ஆன்சர் ரைட்டிங் அண்ட் 1 டே இஃப் யூ கேன் டேக் அ மாக் டெஸ்ட், ஒரு வாரம் ஜிஎஸ் 1, ஒரு வாரம் ஜிஎஸ் 2, இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ப்ரிப்ரேஷன் பிளான் பண்ணிட்டீங்கன்னா இட் வில் பி ரியலி வெரி ஹெல்ப்ஃபுல் டியூரிங் யுவர் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன். And mains examination, it's not only going to be directed towards your mains, most of the syllabus also covers your preliminary, except for few papers like post-independence, consolidation, and the madri. So you can start preparing, really focus for mains examination with the time you have got now. Because mains examination is really what determines whether you'll get into the final list or whether you'll get the preferred cadre, idellame most of the determinant on the mains examination, mains exam na decide pannu. Your prelims will be just like an entrance card to the real game. So focus well on mains examination. Many institutes will focus only on preliminary examination until you clear prelims. That is really a very, very bad strategy. So once you clear prelims, you won't have any idea of how to prepare for mains or how to make your skills presentable and relatable with respect to the skills required for mains examination. So it is really apt that you do more for mains. And then by the way, you shouldn't neglect prelims examination completely. Say or 1 or 2 mock test a week for prelims examination ipple irundhu edukkuradhu vandu it will be very, very helpful. Or weekly 2 papers neenga edukkalam, 2 papers in the sense 1 paper can be a subject specific paper, 1 other paper can be a full mock paper where you have questions from all the areas.
ஸோ இதை மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை இப்போதைக்கு பிளான் பண்ணிக்கலாம். டெஸ்ட் ப்ரிலிமினரி டெஸ்ட் வந்து எடுக்கிறதோட இல்லாமல் யூ ஹாவ் டு அனலைஸ் யுவர் பர்ஃபார்மன்ஸ் ஆல்சோ. எத்தனை கொஷின்ஸ் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க, எத்தனை கொஷின்ஸ் தப்பாக பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ அட்டன் பண்ண முடியல, அண்ட் யூ ஹாவ் டு ஃபைண்ட் யுவர் குட் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் தட் யூ கேன் அட்டெம்ட் இன் த எக்ஸாம். இப்போவே நீங்கள் அதெல்லாம் பிளான் பண்ணிக்கணும். எந்த மாதிரி பேப்பர் வந்தால் எந்த மாதிரி எத்தனை கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணலாம், உங்களுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் ராங்ஸ் வருது, ஹவு குட் இஸ் யுவர் அக்யூரசி, அதெல்லாம் வச்சு யூ ஹாவ் டு மேக் ஆல் தி ட்ரையல் அண்ட் எரர் நவ் அண்ட் யூ ஹாவ் டு கெட் இட் செட் ஃபார் யுவர் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ் ஆல்சோ. ஸோ திஸ் இஸ் ஹவு யுவர் ப்ரிப்ரேஷன் ஹேஸ் டு பி நவ். ஸோ ஐ திங்க் ஐ கேன் ஸ்டார்ட் ஆன்சரிங் யுவர் கொஷின்ஸ் நவ். Now one has asked how to prepare for UPSC exam and how much time should we require to prepare the exam. So indha maari romba general ah question kekavena, you can ask a specific question which will be useful for everybody. So how to prepare for UPSC exam, na you all have been preparing, I think. Sir, I just need a good introduction about the audience. இவங்க எல்லாருமே வந்து ஏற்கனவே அப்பியர் ஆன கேண்டிடேட்ஸா இல்ல ஆர் தே ஃப்ரெஷ் கேண்டிடேட் சார்? சரண்யா. Yes sir. So they are most of the people are totally new entrant to this field. Okay, okay, okay sir. So this will be their first attempt அப்படிதானே சார்? ஆமா ஆமா. Okay. Okay sir. So yes, appo vandu ungalku you'll be knowing the pattern of the exam. Illa first it will be preliminary exam and then the mains exam, adukapra interview irukum. After your preliminary exams you will get around 3 to 3.5 months to prepare for your mains examination. So andha maadhiri irukumbodhu ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்டில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அதாக தான் இருக்கும். அன்டில் யூ கிளியர் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் மெயின்ஸை பற்றி எதுவுமே தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. ப்ரிப்பேரே பண்ணாமல் யூ வில் பி ப்ரிப்பேரிங் ஒன்லி ஃபார் ப்ரிலிமினரி எக்ஸாம் அன்டில் யூ கிளியர் த ப்ரிலிமினரி எக்ஸாம். அண்ட் தென் ஒன்ஸ் யூ கிளியர் ப்ரிலிமினரி எக்ஸாம் யூ வில் ஃபீல் வெரி க்ளூலெஸ் அபவுட் த மெயின்ஸ் எக்ஸாம். என்னோட ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்டும் எனக்கு அப்படி தான் இருந்தது. ஐ கிளியர் ப்ரிலிம்ஸ் அண்ட் தென் ஒன்லி ஐ ஸ்டார்டட் லுக்கிங் ஃபார் வாட் இஸ் மெயின்ஸ். உடனே கூட நான் பார்க்கல. ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிஞ்சு 40 days ஆகி ரிசல்ட் வந்த அப்புறம் தான் ஐ ஸ்டார்டட் சீங் வாட் அ மெயின்ஸ் எக்ஸாம் இஸ் லைக். அப்போதான் கொஷின் பேப்பர்ஸ்னா எப்படி இருக்கும்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ டோன்ட் டூ தட் மிஸ்டேக் நவ். இப்போவே ஜிஎஸ் 1, 2, 3, 4 அண்ட் யுவர் ஆப்ஷனல்ஸ் இது எல்லாத்தோட கொஷின் பேப்பர்ஸும் எடுத்து பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு. அண்ட் ஸ்டார்ட் அட் ட்ரைங் டு அட்டெம்ட் ரைட் த கொஷின்ஸ் ஆல்சோ. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, அன்டில் யூ ப்ரிப்பேர் ஃபுல்லி நம்மளால் எழுத முடியாது, நமக்கு எழுத வராது, இது மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் நம்ம வந்து வில் கீப் போஸ்ட்போனிங். நம்ம வந்து க்வெஷ்சன்ஸ் ட்ரை பண்ண மாட்டோம், எழுதி பார்க்கணுங்கிறத நினைக்கவே மாட்டோம். பட் அந்த மாதிரி இருக்க வேணாம். வித் வாட் எவர் லிமிடெட் நாலேஜ் யூ ஹேவ் யூ கேன் ஸ்டார்ட் ரைட்டிங் வித் த ஸ்டாட்டிக் கண்டென்ட் வாட் யூ ஸ்டடி ஆஸ் வெல் அஸ் தி டைனமிக் கண்டென்ட். உங்கள் கரண்ட் அஃபேர்ஸில் ப்ரிப்பேர் ஆகிற டைனமிக் கண்டென்ட் அதையும் சேர்த்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் ரைட்டிங் த க்வெஷ்சன்ஸ். அண்ட் ஆஃப்டர் ஃபியூ மந்த்ஸ், 1 or 2 months அதே நீங்கள் முன்னாடி எழுதி பார்த்த அதே க்வெஷ்சனே திருப்பி ஆன்சர் எழுதி பாருங்கள். தென் யூ கம்பேர் தி ஆன்சர்ஸ், அப்போ எழுதுனதுக்கும் இப்போ எழுதுனதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, அந்த மாதிரி யூ கேன் டூ. அண்ட் சாலிடாக மினிமம் ஆஃப் 6 hours of preparation every day இருக்கணும். இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் ஹவு வெல் யூ ஆர் ஃபோக்கஸ்ட், உங்களோட கேப்பபிலிட்டி இதெல்லாம் பொறுத்து இட் வில் சேஞ்ச் அண்ட் டிபெண்ட்ஸ் ஆன் த டைம் ஆல்சோ. ஒரு நார்மல் டேனா நமக்கு ஒரு 6 to 8 hours ஆஃப் ப்ரிப்ரேஷன் தேவைப்படும். பட் வென் எக்ஸாம்ஸ் கெட் க்ளோசர் சம்டைம்ஸ் ஐ ஹவ் ப்ரிப்பேர்ட் ஃபார் 14, 15, 16 hours a day, அந்த மாதிரி இருக்கும். ஸோ டோன்ட் ஃபிக்ஸ் வித் இவ்வளோ அவர்ஸ் தான் இன்னைக்கு அப்படின்லாம். பட் ஒன் வெரி எசென்ஷியல் பார்ட் ஆஃப் ப்ரிப்பரேஷன் இஸ் ஷெட்யூலிங் அண்ட் பிளானிங் வெல். யூ ஹாவ் டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ஷெட்யூலாவது நீங்கள் வச்சுக்கணும். இந்த வாரத்தில் மண்டே இது பண்ணுறேன், டியூஸ்டே இது பண்ணுறேன், வென்ஸ்டே இது பண்ணுறேன், இந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கணும். என்னென்னைக்கு டெஸ்ட் எழுதணும், என்னைக்கு டெஸ்ட் எழுதின டெஸ்ட்டை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும், இல்லை என்னைக்கு யூல் டூ ஆன்சர் ரைட்டிங், என்னைக்கு நீங்கள் ப்ரிலிமினரி மார்க் எடுக்கிறீங்க, என்னைக்கு மெயின்ஸ் மார்க் எடுக்கிறீங்க, என்னைக்கு என்ன ரிவிஷன் ஷெட்யூல், இதெல்லாமே யூ ஹாவ் டு பிளான் அண்ட் ஒர்க் அவுட். இல்லை நீங்கள் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு என்ன என்ன பண்ணணும்னு தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிப்பேன்னா இட் வோன்ட் ரியலி ஒர்க் மச். ஸோ ஒரு ப்ராப்பர் ரொட்டீன் வச்சுக்கணும். எவ்ரிடே இந்த டைமுக்கு எந்திரிக்கணும், இந்த டைமுக்கு தூங்கணும், இந்த டைம் சாப்பிடணும், இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் பிளான்டாக வச்சுக்க முடியும்னா இட் வில் ஹெல்ப் ரியலி மோர். ஜென்ரலாக இப்போ லாக்டவுன் தான், ஸோ மோஸ்ட் ஆஃப் யூ வில் ஸ்டே ஹோம்.
அது வந்து இன்னுமே ஒரு பெனிஃபிஷியல் டைம் ஆக்சுவலி. ரேதர் தென் கோயிங் டு கிளாஸஸ் ஸ்பெண்டிங் மோஸ்ட் ஆஃப் த டைம் அவுட், இப்போ வீட்லயே இருக்க முடியும், இருந்தா ஆகணுங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால இட் வில் பி மச் பெட்டர் தேட் யூ கேன் பிளான் வெல். நீங்க தூங்குற டைம்ல இருந்து எழுந்திருக்கிற டைம்ல இருந்து குளிக்கிற டைம்ல இருந்து எல்லாமே இஃப் யூ கேன் கீப் இட் அசைன்ட் அண்ட் அலைன்ட் ஆஸ் பர் யுவர் ஷெட்யூல் இட் வில் பி ரியலி ஹெல்ப்ஃபுல். One other question. I had a plan to make max in my option. Is it different from all? Will it be easier as I was good in mathematics? With respect to optionals, even our general question, like what kind of optional you can choose in Gramadri. With respect to optionals, there are many different questions that you have to answer to choose your optional. One is your area of interest. நிறைய பேருக்கு ஒரு சில subjects வந்து பிடிச்சதா இருக்கும். பட் பிஃபோர் திங்கிங் தட் திஸ் இஸ் த சப்ஜெக்ட் ஐ லைக், நீங்கள் முதல்ல யூபிஎஸ்சியில் என்னென்ன என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் பெர்மிட் பண்ணுறாங்கங்கிறத ஒரு தடவை எடுத்து பாருங்கள், அதோட சிலபஸ் எல்லாமே பாருங்கள். ஃபஸ்டே வந்து எனக்கு மேக்ஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு யூ நீட் நாட் டிசைட், யூ ஜஸ்ட் கேன் சி ஆல் த சப்ஜெக்ட் தட் யூபிஎஸ்சி பெர்மிட்ஸ், அதில் வந்து நீங்கள் எல்லா சிலபஸும் பார்க்கலாம். தென் யூ கேன் ஆல்சோ சி த க்வெஸ்சன் பேப்பர்ஸ் ஆஃப் ஆல் த சப்ஜெக்ட்ஸ் விச் யூ ஃபீல் யூ கேன் டேக். லைக் இப்போ medical science optional la not everybody can take, somebody who has done graduation in that can take, but other optionals like law or zoology or botany, something like that, everybody can take. You can keep your options wide open. Illa or literature subject idellam kuda vandu these are performing well. Just take a look into everything before deciding. First day vandu idha appdi neenga poida vena, first konjam ellathiyum paarenga. If you really don't have an idea of what any subject is, nariya institutes la they offer demo classes or first oru varam illa or few or 3-4 classes they'll provide you demo class, adu neenga attend panni paakalam. And then you can also see the question papers, model answer sheets, nariya toppers oda model answer sheets online la available irukum, adu neenga paakalam. So this is with respect to your area of interest. Second is in the optionals la nariya per clear pandranga andha madri oru ஐடியா இருக்கும் இல்லையா. ஸோ சர்டன் டைம்ஸ் சில ஆப்ஷன்ஸ் வந்து ஆர் நாட் ரியலி பர்ஃபார்மிங் வெல், நிறைய பேர் எடுத்தாலும் இட் வில் பி ஃபியூ பீப்புள் ஹூ கிளியர், அது நீங்கள் கன்சிடர் பண்ணும். ஒரு சில ஆப்ஷனல்ஸ் வில் பி பர்ஃபார்மிங் வெல் இன் ஃபியூ இயர்ஸ், ஒரு சில இயர்ஸில் அதை எடுக்கிற நிறைய பேர் கிளியர் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி இருக்கும். அண்ட் தென் நிறைய மெட்டீரியல் எதுக்கு அவைலபிளாக இருக்குன்னு பாருங்கள். சில ஆப்ஷனல்ஸ்க்கு ஆம்பிள் மெட்டீரியல் எப்படி அவைலபிள், புக்ஸ் நிறைய கிடைக்கும், கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸோட மெட்டீரியல் நிறைய கிடைக்கும். அதை தவிர வித் ரெஸ்பெக்ட் டு கரண்ட் அஃபேர்ஸ் ஆல்சோ யூ கேன் என்ரிச் யுவர் கண்டென்ட். சில சப்ஜெக்ட்ஸ் வந்து வில் பி வெரி ஸ்டாட்டிக் லைக் லிட்ரேச்சர் அண்ட் ஆல், யூ நோ நீட் மச் ஆஃப் கரண்ட் அஃபேர்ஸ், மேக்ஸ் ஃபார் தட் மேட்டர், சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம். But otherwise, social studies related subjects, you have to add a lot of current affairs also. So you have to know where your skill lies in, whether you can do static part or dynamic part. Generally, paper 2 will be very dynamic. So these days, science subjects are also performing well. Science subjects, literature, social science. Munnadi madri ellarume social science subjects na edukkunnala, you can also have all these options open. So yes, inonena na like 50% of the time you will be dedicating to your optional for all the GS together, adhaan the 4 general studies paper and your essay paper over 50% of the time, and the rest of the 50% of the time for your optional. So you really have to like the subject, appadhaan neenga vandha andha subject ku nariya time spend panna mudiyum. So idu ellame consider panni you have to choose your optional. ஒன்று உங்களுக்கும் நல்லா வரணும், அண்ட் யூ ஹாவ் டு பி ஏபிள் டு பெர்ஃபார்ம் வெல் ஆல்சோ. சம் சப்ஜெக்ட் நமக்கு பிடிக்கும் பட் நமக்கு அதில் வந்து நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டோம். சில சப்ஜெக்ட் வந்து நமக்கு நேச்சுரலாக பெரிய இன்க்ளினேஷன் இருக்காது, பட் வில் பி ஏபிள் டு ப்ரெசென்ட் வெல் இன் தட் சப்ஜெக்ட். இது எல்லாமே யூ ஹாவ் டு கன்சிடர் அண்ட் தென் சூஸ் யுவர் ஆப்ஷனல். நெக்ஸ்ட் இஸ் ஹவு டு கெட் ரெடி ஃபார் இன்டர்வியூ. ஹவ் வாஸ் யுவர் இன்டர்வியூ? ஹவ் வாஸ் யுவர் பேனல்? இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் டைம் இஸ் த பெஸ்ட் டைம் ஆஃப் யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் சொல்லலாம். யூ ரியலி ஹாவ் வெரி இன்ட்ரெஸ்டிங் கான்வர்சேஷன்ஸ் வித் மெனி பீப்புள் டியூரிங் யுவர் இன்டர்வியூ. மை இன்டர்வியூ வாஸ் சோ குட். இட் வாஸ் ஃப்ரம் சுஜாதா மேத்தா மேம், ஃபாரின் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ் போர்ட். ஐ காட் ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் மார்க்ஸ் இன் இன்டர்வியூ ஆல்சோ. இன்டர்வியூ இட் டசன்ட் ரெக்வயர் அ லாட் ஆஃப் ப்ரிப்பரேஷன். நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி வி கேன் ப்ரெசென்ட் ஆர் செல்ஸ் வெரி ட்ரூலி.
And it's also one of the time where you can enhance your personality, your thoughts, the clarity and the way of expression. Idellame you can enhance during the interview time. Adhu or bonus period madri. You can enhance yourself also. And there'll be a lot of exposure. Nariya per kuda pesuvinga, palaguvinga. And you'll go to Delhi also. Adhu going to Delhi for interview ngrade or periya experience. So இப்போ அத பத்தி நம்ம பேசுற அளவுக்கு இட்ஸ் நாட் வெரி க்ளோஸ். I'll make sure before your interview also we have a session arranged by sir. Yeah, then ma'am, prelims cover பண்ணிட்டா மெயின்ஸ் கவர் பண்றது கொஞ்சம் ஈஸியா மூவ் ஆகுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கீங்க. So don't segregate it as prelims and mains. செப்பரேட்டா பண்ணாதீங்க, சேர்த்தே ப்ரிப்பேர் பண்ணுங்க ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்க்கு. தட் வில் பி ஈஸி. ரெண்டும் தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு நான் த எக்ஸாம் இஸ் நாட் வெரி க்ளோஸர். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ரிலிமினரி வரத்துக்கு ஒரு 2 மாதம் முன்னாடி நீங்கள் எக்ஸ்க்ளூசிவ் ப்ரிலிம்ஸ் ப்ரிப்பரேஷனுக்கு போனால் போதும். அதர் டைம் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்க்கு சேர்த்தே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இட் வில் பி ஜென்ரலி சேம் மெட்டீரியல் இல்லையா. இப்போ பாலிட்டி எடுத்துக்கிட்டா அதே லக்ஷ்மிகாந்த் தான் படிக்க போகிறோம், மாடர்ன் இந்தியா எடுத்துக்கிட்டா அதே புக்ஸ் தான் படிக்க போகிறோம் ஃபார் போத் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ the way we study for prelims and the way we study for mains will be different. For prelims ku prepare panumbodhu adhe Lakshmikanth la nama nariya details ku paapom, endha area la endha question varum with respect to number of votes, indha maadhiri la nama romba detail ah paapom. But mains ku prepare panumbodhu appadi padikka maatom, inna konjam broad perspective la padipom. ஸோ எந்தெந்த இடத்துல இஷ்யூஸ் இருக்குது, என்னென்ன இடத்துல நமக்கு வந்து என்ஹான்ஸ்மெண்ட்ஸ் தேவைப்படுது, இல்லை வேர் வி ரெக்வயர் சொல்யூஷன்ஸ், இந்த மாதிரி ஃபோக்கஸில் மெயின்ஸ்க்கு படிப்போம். ஸோ த அப்ரோச் வி ஸ்டடி தான் டிஃப்ரெண்ட்டே தவிர சப்ஜெக்ட்ஸ் ஆர் மோஸ்ட்லி சேம். அதுவும் இல்லாமல் நீங்கள் மெயின் சப்ஜெக்ட்ஸை முன்னாடியே படிச்சிட்டிங்கன்னா இட் வில் பி அன் எட்ஜ் ஃபார் யூ இன் ப்ரிலிம்ஸ் ஆஸ் வெல். நிறைய க்வெஷ்சன்ஸ் வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எடுத்துக்கிட்டா கூட சேம் ஃபியூ க்வெஷ்சன்ஸ் வில் பி ஃப்ரம் மெயின்ஸ் ஏரியா ஆல்சோ. போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் ஏரியாலேருந்து கூட நமக்கு ப்ரிலிம்ஸில் க்வெஷ்சன் இருந்திருக்கு. அக்ரிகல்ச்சர்லேருந்து ஒரு சில டைமில் நிறைய க்வெஷ்சன்ஸ் இருந்திருக்கு. ஸோ வென் யூ ப்ரிப்பேர் ஃபார் மெயின்ஸ் அண்ட் ப்ரிலிம்ஸ் டுகெதர் இட் வில் இட் வில் பி அ போனஸ் ஃபார் யூ அண்ட் ப்ரிலிம்ஸ் ஆஸ் வெல். அண்ட் நீங்கள் ஒன்றா படிக்கிறதுனால இட் வில் பி ஹெல்ப்ஃபுல் ஃபார் போத் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ். ஏன்னா நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற நிறைய ஃபேக்ட்ஸ் அண்ட் டேட்டா யூ கேன் யூஸ் ஃபார் மெயின்ஸ் ஆல்சோ. நீங்கள் உங்கள் ஆன்சரில் அதெல்லாம் ஆட் பண்ணும்போது இட் பி அண்ட் என்ஹான்ஸ்மெண்ட். So doing both together is easy. And try to attempt one mock for prelim, one mock for mains every week. And do every day answer writing, or 3 questions of answer writing, or at least 2 questions of answer writing. And small quiz ella irukum. Like 10 questions a day quiz, 7 questions a day prelims quiz ella irukum. So you can attempt all that. Every day neenga adhe mode la irukiradhu nalladhu. You can do for prelims as well as for mains. மார்னிங் ஒரு ப்ரிலிம்ஸ் குவிஸ் எடுக்கலாம், மத்தியானம் ஒரு ஆன்சர் ரைட்டிங் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம். நெக்ஸ்ட் இஸ் ஹவு டு கிராஸ் 100 கட் ஆஃப் மேம். ஓகே, யூ டோன்ட் ஹாவ் டு ஃபிக்ஸ் 100 அஸ் யூர் கட் ஆஃப். ஜென்ரலி நிறைய பேர் 140, 160 கூட எடுப்பாங்க ப்ரிலிமினரியில். 100 தான் எப்பயுமே கட் ஆஃப் இருக்கணும்னு நினைக்க வேணாம். 2016 ப்ரிலிம்ஸில் இட் வாஸ் அரவுண்ட் 116 கட் ஆஃப் ஃபார் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன். ஸோ ஒரு ஒரு தடவை மாறும். பட் நீங்கள் ஜென்ரலாக ஒரு மாக் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது ஆல்வேஸ் இஃப் யூ கெட் அபவ் 110 யூ கேன் பி அ லிட்டில் சேஃபர்னு சொல்லலாம். அதான் ஹவு டு கிராஸ் த கட் ஆஃப்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு காம்பினேஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகும். ஒரு சில பேர் 80 questions தான் அட்டன் பண்ணுவாங்க, அதில் தேல் கெட் அரவுண்ட் 70 to 75 கரெக்ட். ஒரு சில பேர் வந்து தேல் அட்டென்ட் 95 questions, அதில் தேல் கெட் அரவுண்ட் 60 to 70 questions கரெக்ட். ஸோ இதெல்லாம் வந்து யூ ஹாவ் டு டூ ட்ரையல் அண்ட் எரர். உங்களுக்கு எது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்து யூ ஹாவ் டு டூ தட் அண்ட் யூ ஹாவ் டு அரைவ் டு தட் காம்பினேஷன். இப்போவே அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி வச்சாதான் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வரப்போ யூ கேன் நோ வேர் யூ ஸ்டாண்ட், எப்படி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. மேம், இஸ் இட் பாசிபிள் டு கிராக் யூபிஎஸ்சி எக்ஸாம் இன் 2 years? Definitely possible. So I started my preparation in 2015. Enoda graduation mudinjona 2015 la I started my preparation, but then it took 4 attempts for me. So last year I cracked, 2019 na crack panni now I am into service. But you need not always take many attempts. If you have a good clarity, enna pananum enna pannakoodadhu,
அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இருந்தது அண்ட் தென் டு மென்டார் யூ சம்படி இஸ் தேர் அண்ட் இஃப் யூ ஸ்டே ரியலி ஃபோக்கஸ்ட் இட்ஸ் வெரி வெல் பாசிபிள் டு கிராக் இட் வித் 1 year ப்ரிப்பரேஷன் 2 year ப்ரிப்பரேஷன் இஸ் அன் ஆம்பிள் டைம் நல்லாவே நீங்க ப்ரிப்பேர் பண்ணி யூ கேன் கிராக் இட் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் இஸ் மேம் நவு 2 years கொரோனா காஸ்ட் இன் த வேர்ல்ட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிவன் கவர்மெண்ட் ஆர் நாட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இஸ் நாட் கிவன் So don't think about all that. Whatever is there in your hands, just work on that. External factors பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க. உங்களாலே வந்து means whatever you can work into, அது மட்டும் நீங்க focus பண்ணுங்க இப்போதைக்கு. Hello madam, couldn't able to understand how to segregate the preparation for. How to segregate the preparation in the sense, எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு clear-ஆ புரியல. I guess it would be about prelims, mains and interview. I already told you that. How to get ready for prelims and mains exam. Yeah, it's the same thing. This is Ilakya Anbaragan. I'm new to UPSC, ma'am. I don't know how to start, ma'am. So, initially, the starting trouble vandu irukkum. Ellarkume irukkum. Eppadi start pannum theriyadhu. But don't delay whatever you know. You just start with it. Or basic idea provide pandradhukku. You can start with the NCERT books and daily reading of newspapers. 1 or 2 newspapers reading daily would be good. The Hindu, Indian Express, Live Mint, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். And சில இந்த ராஜ்யசபா டெலிவிஷன்ல வந்து you have really very good programs. In depth, big picture, world panorama, India's world, இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் and it will also provide good content to you. பேசிக்கா ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக யூ கேன் ஸ்டார்ட் வித் 11th 12th என்சிஆர்டிஸ் ஒரு சில சப்ஜெக்ட்ஸ்ல யூ கேன் ஸ்டார்ட் வித் 6 to 10 என்சிஆர்டிஸ் ஆல்சோ பட் தட் வில் நாட் ஃபார்ம் த என்டையர் பார்ட் ஆஃப் யுவர் ப்ரிப்பரேஷன் இட் இஸ் ஜஸ்ட் த பிகினிங் என்ன சொல்றது டு ஜஸ்ட் ஓவர் கம் த இனர்ஷியா யூ கேன் ஸ்டார்ட் வித் என்சிஆர்டி புக்ஸ் பட் மேஜர் பார்ட் ஆஃப் த ப்ரிப்பரேஷன் யூ ஹேவ் ஆல் யூர் ஸ்டாண்டர்ட் புக்ஸ் இல்லையா ஸ்டாண்டர்ட் புக்ஸ் வச்சு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க And then with your current affairs also. Current affairs, you have to be able to map it with your UPSC syllabus. First, you have to have good clarity with the UPSC syllabus. Syllabus eduthu, preliminary and mains la ella topic ayum paathu, and the topic la enna varudhungiradha vandhu neenga therinjikkanum. And then you have to see the question paper. Previous year preliminary exam or last 5 years oda preliminary exam question paper mains exam question paper eduthu adha vandu neenga padichu paakanum endha question ah paathalum indha question vandu under this topic of the syllabus varudhu abingra alavukku ungalku theriyanum so andha mari map panni you have to relate the syllabus with the question papers and then you have to start preparing so இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது you'll be able to also find இப்ப நியூஸ் பேப்பர்ல ஏதாவது ஒரு நியூஸ் படிச்சீங்கன்னா கூட இது எந்த சிலபஸ் டாபிக்ல வருதுங்கிறது வந்து you'll be able to find இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி வந்தப்புறம் you can set things right and start preparing so mains answer writing is tough அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கீங்க எல்லாமே ஸ்டார்ட் பண்ணும் போது டஃபா தான் இருக்கும் ஸோ யூ ஷுட் ஸ்டார்ட் ரைட்டிங் அது உங்களுக்கு டஃபா இருக்கோ ஈஸியா இருக்கோ எக்ஸாம் இஸ் அஃப்கோர்ஸ் டஃப் இல்லையா 3 level வந்து அட் அ ஸ்ட்ரெச் ஒன்னா கிளியர் பண்றது இட்ஸ் நாட் அட் ஆல் ஈஸி பட் உங்களுக்கு மெயின்ஸ் ஆன்சர் டஃபா இருக்குங்கிறத விட வென் யூ ஃபெயில் எவ்ரி டைம் இட் வில் பி ஈவன் டஃபர் டு ஓவர் கம் ஸோ இட்ஸ் பெட்டர் யூ புட் அ லாட் ஆஃப் எஃபர்ட் இன் ப்ரிப்பேரிங் ஃபார் த எக்ஸாம் அந்த எஃபர்ட் நம்ம ப்ரிப்பரேஷன்ல போடணும்னா அந்த வாட் டு சே த இம்பாக்ட் ஆஃப் ஃபெயிலியர் வில் பி ஈவன் டஃபர் ஸோ இட்ஸ் ரதர் பெட்டர் தட் யூ புட் அ லாட் ஆஃப் எஃபர்ட் இன் டு ப்ரிப்பேரிங் ஹவு மச் டு ஃபோக்கஸ் ஆன் கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு கேட்டிருக்கீங்க கரண்ட் அஃபேர்ஸ் ஃபார்ம்ஸ் அ இம்பார்ட்டன்ட் பார்ட் இன் ப்ரிப்பரேஷன் ப்ரிலிம்ஸ்லேயும் உங்களுக்கு நிறைய க்வெஷ்சன்ஸ் வரும் மெயின்ஸ்லேயும் உங்களுக்கு டைரெக்டாக நிறைய க்வெஷ்சன்ஸ் வரும் ஈவன் இஃப் யூ டோன்ட் கெட் டைரக்ட் க்வெஷ்சன்ஸ் ஃப்ரம் கரண்ட் அஃபேர்ஸ் மெயின்ஸ் ஆன்சர்ஸ்லாம் எழுதும்போது அவங்க ஸ்டாட்டிக் பார்ட்லேயே கேட்டிருந்தா கூட நம்ம வந்து சில கரண்ட் அஃபேர்ஸ் கண்டென்ட்லாம் கொடுத்து ஆன்சர் எழுதும்போது இட் பி அ வேல்யூ அடிஷன் ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் எப்போவுமே படிக்கும்போது ப்ரிலிம்ஸ் ரிலேட்டடான சில இம்பார்ட்டண்ட் ஏரியாஸ் லைக் ஃபேக்ஸ் ஃபேக்ஸ் என்ன சொல்றது எந்த ரிவர் எங்க இருக்குது இல்ல ஏதோ ஒரு நேஷனல் பார்க் ஒரு நியூஸ்ல வருதுன்னா அதை பத்தின இன்ஃபர்மேஷன் ஆர் சம்திங் லைக் தட் ஃபேக்சுவலா இருக்கிறதும் நீங்க பாப்பீங்க மெயின்ஸ் ரிலேட்டடா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எத்திக்ஸ் பேப்பருக்கு கூட நமக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் போது நமக்கு கிடைக்கும் அந்த மாதிரி சில விஷயத்த வந்து யூ ஹாவ் டு கீப் நோட்டிங் டவுன் நான் எப்படி வச்சிருந்தேன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் 1, 2, 3, 4 அண்ட் ஆல்சோ ஃபார் ஜியோகிரபி ஜியோகிரபி வாஸ் மை ஆப்ஷனல்
I had notebooks made in OneNote. OneNote is a note making app. Okay, so adhula vandu I had notebooks made under under GS1 na ipo GS1 la for every syllabus I had a page made in it. So adhula vandu I'll keep noting down relevant ah vara current affairs ellame na adhula note panipen short in this sense or one or two lines la I'll cover it up and I'll note it every day. எவ்ரி டே இதே மாதிரி ஒரு 1 இயர்க்கு நம்ம நோட் பண்ணி வச்சிருந்தோம்னா வென் யூர் மெயின்ஸ் கம்ஸ் யூ வில் ஹாவ் ரியலி வெரி குட் கண்டென்ட் டு ரிவைஸ் அண்ட் தென் யூஸ் இன் த எக்ஸாமினேஷன்ஸ் இன் யோர் பேப்பர் யூ கேன் யூஸ் த மெசேஜ் அதை ஒரு 4-5 times ரிவைஸ் பண்ணியிருந்தோம்னா வி கேன் கீப் இட் வெரி ஹேண்டி அண்ட் நோட் மேக்கிங்கோட ப்ரெஷர் இருக்காது எவ்ரிடே நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நோட் பண்ணிட்டே வரும்போது அட் அ ஸ்ட்ரெச் நீங்க உட்காந்து எதையுமே படிச்சு நோட் பண்ணி அவ்வளவு பெயின் இருக்காது சோ யூ கேன் ஜஸ்ட் ரிவைஸ் இட் ஆஃபன் அண்ட் தென் யூஸ் இட் இன் யோர் மாக் எக்ஸாம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பழகுறப்ப யூ வில் கெட் தட் ஹேண்டி ஹவு டு யூஸ் வேர் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறம் யுவர் ஆன்சர்ஸ் வந்து ஒரு நியூ லெவல் ஆஃப் கிளாரிட்டி ஒரு நியூ லெவல் ஆஃப் ஆர்கனைசேஷன் இருக்கும் உங்க ஆன்சர்ல ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூ கேன் பிளான் யுவர் கரண்ட் அஃபேர்ஸ் வெல் இன் அட்வான்ஸ் ப்ரிலிம்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் யூ கேனாட் ஃபோக்கஸ் ஆன் ஆல் தி ஃபேக்ட்ஸ் நம்ம டெய்லி பேப்பரில் வந்து ஆல் தி ஃபேக்ட்ஸ் வி கான் ஃபோக்கஸ் ஸோ யூ கேன் ஆல்சோ டேக் ஹெல்ப் ஆஃப் சம் மந்த்லி கம்பைலேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது படிக்கலாம் ஐ ஜென்ரலி டோன்ட் டூ லாட் ஆஃப் மந்த்லி கம்பைலேஷன்ஸ் ஐ வாஸ் வெரி ரெகுலர் வித் மை நியூஸ் பேப்பர் ரீடிங் அண்ட் ஐ யூஸ் டு ஆல்சோ ரெஃபர் டு ஃபியூ வெப்சைட்ஸ் ஃபார் கரண்ட் அஃபேர்ஸ் ஸோ அந்த மாதிரியும் ப்ரிப்பேர் பண்ணலாம் சம் வில் ப்ரிஃபர் மோர் அபவுட் சம் வில் ப்ரிஃபர் மோர் அபவுட் திஸ் மந்த்லி கம்பைலேஷன்ஸ் ஸோ அதுவும் கூட நீங்கள் போகலாம் ஓகே தென் யா So which study material for reference? இது எனக்கு எந்த ஸ்டடி மெட்டீரியல் கேட்குறீங்கன்னு தெரியல ஹவு டு மோட்டிவேட் ஆர் செல்ஸ் டெய்லி தட் இஸ் ஹவு டு ஓவர் கம் போர்டம் ஓகே ஸோ மோட்டிவேட்டிங் யுவர் செல்ஃப் இது வந்து இன்டர்னலாக வர்றது தான் பெட்டர் டோன்ட் ஆல்வேஸ் சீக் ஃபார் மோட்டிவேஷன் ஃப்ரம் பீப்புள் அரவுண்ட் யூ ஃப்ரம் யுவர் ஃபேமிலி ஆர் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் அதர் ரிலேஷன்ஷிப்ஸ் ஸோ அது வந்து யூ வில் சப்ஜெக்ட் யுவர் ப்ரிப்பரேஷன் டு ஆல் தட் நீங்களே யூ ஹாவ் டு கீப் யுவர் செல்ஃப் மோட்டிவேட்டட் டு அன் எக்ஸ்டென்ட் தட் வாட் எவர் ஹேப்பன்ஸ் அவுட் சைட் யூ ஹாவ் டு கீப் அப் யுவர் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் யூ ஹாவ் டு பிரிங் இன் அது எப்போ வரும்னா ஒன்லி வென் யூ யுவர் செல்ஃப் நோ ஹவு இம்பார்ட்டன்ட் இஸ் யுவர் ப்ரிப்பரேஷன் ஹவு இம்பார்ட்டன்ட் இஸ் யூ கெட்டிங் இன் டு சர்வீஸுங்கிறப்ப தான் அந்த மோட்டிவேஷன் வந்து நமக்கு வரும் அதர்வைஸ் what to say it's very easy to get distracted from the preparation ena one course of the exam adhaadu one attempt it takes 1 year illaya so when you go through that again and again it is very easy to feel difficulty feel the pain or it's not easy la to always sit and prepare when all other friends in your age group are doing something else interesting and all that it's not really easy to sit and prepare சோ அது உங்களுக்கு வந்து வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் அப்பியரிங் இன் திஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது தான் வில் டிட்டர்மைன் ஹவு மோட்டிவேட்டட் யூ ஆர் ஸோ ஹவு டு ஓவர் கம் போர்டம் ஐ டோன்ட் திங்க் யூ வில் ரியலி ஃபீல் போர்டு வித் ப்ரிப்பரேஷன் பிகாஸ் எக்ஸாம் ஹேஸ் அ குட் நம்பர் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் இருக்கும் எவ்ரிடே யூ வில் ரீட் நியூ திங்ஸ் எவ்ரிடே யூ வில் நோ அ லாட் ஆஃப் திங்ஸ் பை த எண்ட் ஆஃப் த ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு தெரியும் among the people in your age group you will have a lot of knowledge and information about what's happening in the world you will really stand apart so just focus a lot put yourself completely into it and involve yourselves in the preparation so much that you really don't get bored otherwise you can also have some hobbies edavadhu oru sila vishayam vandu to keep yourself engaged like gardening ah irukalam மியூசிக்காக இருக்கலாம் வாட் எவர் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ இல்லை மெடிடேஷன் யோகா ஒரு ஸ்போர்ட்ஸ் யூ கேன் டூ சம்திங் டெய்லி உங்கள் ரொட்டீனில் வந்து யூ கேன் அலாட் ஒன் ஆர் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டு 1 hour டெய்லி அந்த மாதிரி ஏதாவது பண்ணி நீங்கள் உங்களை கொஞ்சம் வந்து யூ ஹாவ் டு ஆல்சோ மேக் ஷுர் யுவர் ஃபிட் டியூரிங் ப்ரிப்பரேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லி உட்காந்து படிச்சு யூ கான்ட் காம்ப்ரமைஸ் யுவர் ஹெல்த் ஸோ யூ ஷுட் ஆல்சோ ஃபோக்கஸ் ஆன் யுவர் ஹெல்த் I used to go for cycling, jogging, yoga,
gardening அந்த மாதிரி ஐ ஹேட் அ லாட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் லைக் ட்ரீ பிளான்டிங் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ நீங்க ஒன்னு ரெண்டு விஷயம் வச்சுட்டு யூ கேன் பர்சியூ பட் மேக் ஷுர் டோன்ட் ஸ்பெண்ட் அ லாட் ஆஃப் டைம் ஆன் தட் அந்த மெயின் ஆக்டிவிட்டியாக்கி ப்ரிப்பரேஷனை சைட்லைன் பண்ற அளவுக்கு நமக்கு பண்ண முடியாது so you have to proportionally allocate your time so there comes the importance of scheduling and planning your day or routine maintain panikitingana like in that time to in the time na walking poven appdinu vechitingna it will be very easy can we write the mains exam in tamil medium yes definitely nama tamil medium la vandu full ave ezhudi you can clear enga batch la moonu per andha maadhiri irunanga all three of them they wrote all the exams in tamil and except for the english qualifying paper adha thavara ellame neenga tamil la ezhudalam can final year engineering students write upsc final year engineering students can't write you have to complete the degree and then appear for the exam so are you went to academy study okay na academy la padichana nu kekringa ama initial first attempt ku I went to few academies to prepare for the exam classes attend panna but other classes are very very important is your test series preliminary test series and mains test series adukku neenga academy oda support eduthukiradhu vandu it's very very essential ore ore academy la prelims means I mean ore ore test series for prelims ore ore test series for mains poradha vida multiple test series with different academies will be very helpful ungalku different view points kedaikum ரெண்டு மூணு மென்டர்ஸ் இருப்பாங்க ஒரு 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 இன்ஸ்டியூட்லேருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பேராவது இருப்பாங்க தே வில் டெல் யூ வாட் இஸ் லேக்கிங் இன் யுவர் பேப்பர் அண்ட் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் க்வெஸ்சன்ஸ்க்கு யூ கேன் எக்ஸ்போஸ் யுவர் செல்ஃப் டு ஸோ தட் வில் பி வெரி ஹெல்ப்ஃபுல் தென் வாட்ஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் யூபிஎஸ்சி அண்ட் டிஎன்பிஎஸ்சி இஸ் யூபிஎஸ்சி மச் மோர் டிஃபிகல்ட் தேன் டிஎன்பிஎஸ்சி ஐ ரியலி டோன்ட் நோ மச் அபவுட் டிஎன்பிஎஸ்சி So, though recent changes have brought TNPSC and UPSC very closer than I have heard, but I really don't know how TNPSC is. So, how to prepare for Tamil and English qualifying papers? Qualifying papers are not very difficult. Or 6th, 7th class or level of requirement da irukum. Tamil and English rendathukume. Adhukku perusa namakku preparation thevapadadhu. Na prepare pannadala, I just go and write. Both Tamil and English and the Marida. So insights on interview, how was your experience? Interview experience is, you can never forget how your interview was. It's, ippala vandu all the board is cordial. It's always like you go and meet somebody new and you get yourself introduced to new people. And the madri or experience na, it'll be really happy. Pudusa poi nareya pera paathu pesithu vandha madri irukum. Not really very tough neenga nama eduthukiradha porudha if you feel like you want to answer every question right abingra oru mood la apdi neenga strict ah ayyo na ella question ku correct ah answer pannittu dhaan varuven poninga na it will be very difficult andha maadhiri illama like just be open we won't know everything we can't know everything avangalukku theriyra vishayam namakku therinjirukonu avasiyam illa andha maadhiri oru openness oda poninga and you also have to be open to an extent that you can be wrong many times so andha maadhiri or openness oda poninga na it will be very easy it will be very happy and a very good experience so how to understand economic concepts because most of the questions they ask are from there appdin illa there are good books for economics you can learn good from books or you have many youtube video channels adula paathu kattukalam but don't waste a lot of time on it economics is a part of the preparation not the total preparation as such for any subject neenga rationalized time use pannu endha oru subject ku nariya use pannittu matha ellathayum compromise panni panna mudiyadhu because there are many subjects don't focus so much of your time on one single subject and lose out fully adhaadhu ipa economics la vandu 20 out of 20 vaangi out of 100 say you are getting 50% na it's of no use nare subjects irukillaya neenga nare edhukku concentrate pannum but make sure you also understand economic concepts it's not very difficult can you share your preparation about geography optional okay
வித் ஜியாகிரபி ஆப்ஷனல் ஐ ஸ்டடிட் வித் மோனிகண்டன் சார் ஓன்லி. சாரோட கிளாஸே நமக்கு நிறைய விஷயம் வந்து கம்ப்ளீட்டா சாரே சொல்லி கொடுத்துருவாங்க. சார்ஸ் டீச்சிங் வில் பி லைக் நமக்கு எக்ஸாம் ஹால்ல போய் உட்காந்தா சார் சொல்றது வந்து நமக்கு காதுல கேட்டுட்டு இருக்க மாதிரியும் நம்ம அதை அப்படியே எழுதுற மாதிரி எனக்கு நிறைய நேரம் இருந்திருக்கு. ஸோ சார்ஸ் கிளாஸ் வாஸ் வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் மை ப்ரிப்ரேஷன். அதர்வைஸ் சார் நிறைய புக்ஸ் சஜஸ்ட் பண்ணுவாங்க எந்தெந்த புக்ஸ்ல என்னென்ன படிக்கலாம்னு. யூ கேன் ஷியர்லி ஃபாலோ இட் ஆஸ் சச். ஜியாகிரபி இஸ் அ வெரி வாஸ்ட் சப்ஜெக்ட் நோ டவுட். நிறைய ஆப்ஷனலை விட நம்ம படிக்கிறதுக்கு ரொம்ப நிறைய இருக்கும். அண்ட் யூ ஹாவ் டு ஆல்சோ கோ ரிலேட் வித் லாட் ஆஃப் கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் தென் ரைட் எஸ்பெஷலி பேப்பர் டூ. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறைய இருக்கும். ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ஆல்சோ யூ ஹாவ் டு ஃபைண்ட் யூர் ஓன் ஐடியாஸ் பிகாஸ் நிறைய இல்லஸ்ட்ரேஷன்ஸ் கொடுக்கணும் ஜியாகிரபிக்கு. ஜியாகிரபி வித்வுட் இல்லஸ்ட்ரேஷன் ஓன் கோ வெல். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும். அண்ட் தென் வாட் ஐ டிட் வாஸ் அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜியாகிரபி ரிலேட்டட் கரண்ட் அஃபேர்ஸ் ஆல்சோ ஐ யூஸ் டு நோட் டவுன் ஆஸ் சச் சாப்டர் வைஸ். ஸோ அது வச்சு அலாங் வித் த புக்ஸ் த ஸ்டாட்டிக் புக்ஸ் அண்ட் கண்டென்ட் ஐ யூஸ் டு கம்பைன் அண்ட் ரைட் மை ஆன்சர்ஸ். Always I used to get very good marks in my paper 2. During my first 2 attempts, paper 1 I was getting very low marks. But then that also slowly started picking up. You have to be very strong with the concepts. Paper 1 la nama nare marks vaangiradhukku. So once we can go for exclusively geography students, we can go for a class or a session where I can explain you fully. Will luck work in prelims and catering? So luck is an important part. Of course, ஒரு சில நேரம் வந்து beyond all that, luck also works both in prelims and mains examination. சில நேரம் ஒரு சில பார்ட் நம்ம நல்ல தரவா ப்ரிப்பேர் பண்ணிப்போம். When we get questions from that part, we feel lucky. But அது நம்ம கையில் இல்லையா. What is there in our hands, அதுதான் நம்ம work பண்ண முடியும். So just focus on your own preparation. எல்லாத்துக்கும் ஈக்குவலா என்ன சொல்றது, டிபெண்டிங் அப்பான் தி வெயிட் ஆஃப் த சப்ஜெக்ட், த நம்பர் ஆஃப் க்வெஸ்சன்ஸ் ஆஸ்க் ஃப்ரம் த சப்ஜெக்ட் அண்ட் யுவர் இன்க்ளினேஷன் டு த சப்ஜெக்ட், யூ ஹாவ் டு அலோகேட் த டைம் அண்ட் யூ ஹாவ் டு மேக் ஷுர் யூ கம்ப்ளீட் எவ்ரி திங் இன் த சிலபஸ். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும். ரேதர் தேன் ப்ரிப்பேரிங் ஹவு மெனி டெஸ்ட் யூ அட்டெம்ப்ட் அண்ட் how well you attempt, idellame determine panum. One small secret I can tell you, whenever you go for say in the mock exams alla edukumbodhu, if you take your prelims during the prelims time, adhaadu 9 to 11 da namakku prelims examination anga nadakkum. So adhe time la neenga prelims mock edhi practice panninga. So this exam will provide a platform where you can tune yourself as a person. Beyond exam, you can tune yourself as a person. You can become a very responsible citizen. You can also be a very good human being to people around you. இது எல்லாத்துக்குமே இந்த எக்ஸாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. So don't miss this opportunity. இதை வச்சு you try to become bigger. Don't fall into, என்ன சொல்றது, ஒரு critical mode, critic mode-க்கு போயிடாதீங்க. Just become a better person. And that will truly help you throughout your life. Okay. All the very best to all of you. Okay. And yeah. Good night. Thank you, sir. Thank you for inviting me. And you all never know, sir is an indispensable person in my life. Sir has guided me so much with respect to geography also. And he has been my personal mentor. நிறைய நேரம் நீங்க கேட்ட மோட்டிவேஷன்லாம் சார் எனக்கு கொடுத்துருக்காங்க. Sir is truly a very wonderful human being. One must be really blessed to be sir's student. So I'm always grateful to sir for all the support sir has given me. Thank you so much, sir. Thank you, Sharanya. Thank you. உங்களுக்கு ரொம்ப நன்றி. So பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Okay. Thank you, sir. Okay, yes. Sharanya. Thank you so much. Yes, sir. So friends, so okay, you have acquired a lot of strategy, you know, from our achiever, right? So in the Tamil Nadu le posted assistant collector of Coimbatore, right? Engla so romba orthi na sonda time
சோ அத கவனிச்சிங்க இல்லைங்களா சோ இதுதான் லாஜிக் என்ன இதுதான் ஸ்ட்ராட்டஜி சோ யூ ஃபாலோ த ஸ்ட்ராட்டஜி என்ன இவங்களோட இவங்க மட்டும் இல்லை இந்த மாதிரி நிறைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பாருங்க என்ன நிறைய பேர் அதோட பாருங்க ஸோ ஆப்ஷனல் டிசைட் பண்ணுங்க ஏன்னா நிறைய பேர் மெனி ஆஃப் யூ ஆர் நாட் எட் டிசைடட் அபவுட் ஆப்ஷனல் ஏன்னா அதை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க ஏன்னா அதை பண்ணுங்க அடுத்தது மெயின்ஸுக்கான ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க பீப்புள் தோஸ் ஹூ ஆர் எய்மிங் ஃபார் 2022 கேன் உங்களோட டைமை அண்டல் டிசம்பர் ஏன்னா யூ கேன் கம்ப்ளீட்லி ஃபோக்கஸ் ஆன் மெயின்ஸ் ஏன்னா அஸ் ஃபார் அஸ் ரைட்டிங் லேர்னிங் ரைட்டிங் லேர்னிங் ஸோ இதை வந்து மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க ஸோ இவங்களோட ஸோ இவங்களோட கம்யூனிகேஷன் வச்சுக்கோங்க ஸோ இவங்களோட மெயில் ஐடி ஐ வில் ஷேர் வித் யூ வித் ஹர் பர்மிஷன் அவங்கள்ட்ட கேட்டுட்டு நான் ஷேர் பண்ணுறேன் ஸோ அது மாதிரியான வெட்ரன்ஸ் ஏன்னா இந்த ஹெல்ப் வேணும் உங்களுக்கு ஏன்னா நம்ம ஒரு காலத்தில் இருந்தோம் நமக்கு எந்த காண்டாக்டும் இல்லை கம்யூனிகேஷனும் இல்லை அன்னைக்கு வந்து நம்ம ஸோ நம்மளே முட்டி மோதி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தோம் இன்னைக்கு அப்படி இல்லை யூ ஆர் ஹேவிங் அம்பிள் கான்டாக்ட்ஸ் அம்பிள் வெட்ரன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க நிறைய சர்வீஸ் வாங்கின பீப்புள் இருக்காங்க ஏன்னா அவங்களெல்லாம் ஐ வில் இன்ட்ரடியூஸ் யூ என்ன இன் ஃப்ரண்ட் ஆஃப் யூ ஸோ அவங்களோட நாலெட்ஜை நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அதில் என்ன பெஸ்ட்டாக இருக்குதோ அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க ஏன்னா யூ கோ ஸோ கோ இன் அ ரைட் வே ரைட் டைரக்ஷன் ரைட் கைடன்ஸ் என்ன இதெல்லாம் காடோட பிளஸ்ஸிங் பார்த்துக்கோங்க என்ன அது கிடைக்கிறதே பெரிய விஷயம் ஏன்னா இன்னைக்கு நீங்கள் கிட்டத்தட்ட 90 people என்ன ஹாவ் லாக்ட் இன் என்ன 90 people ஸோ இவங்களோட வார்த்தைகள் வேர்ட்ஸ் என்ன இதை கேட்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல் ஏன்னா ஸோ சி யூ ஃப்ரெண்ட்ஸ் என்ன நம்ம பார்ப்போம் ஸோ வி வில் ஹாவ் நம்ம இப்போ டைமிஸ் ஆப் ஏன்னா உங்களுக்கு பசிக்கும் சாப்பிட்ருப்பீங்க சாப்பிடாம இருப்பீங்க ஏன்னா நம்ம ஜியோக்ரஃபி செஷன் ரெகுலர் வீக்லி ஜியோக்ரஃபி செஷன் கேன் பி போஸ்ட்போன் டுமாரோ நாளைக்கு நம்ம வச்சுக்கோம் ஸோ அட் த டைம் ஆஃப் 9 to 10 ஏன்னா 9 to 10 நம்ம பார்ப்போம் ஸோ ஐ வில் சென்ட் யூ லிங்க் ஏன்னா லிங்க் அனுப்புகிறேன் ஸோ யூ அப்பியர் ஃபார் த கிளாஸ் ரெகுலர்லி மண்டே வெனஸ்டே ஃப்ரைடே ஏன்னா ஸோ அதை பண்ணுங்க பண்ணிட்டு ஒன் பை ஒன் ஸ்லோலி கிராஜுவலி என்ன கெட் இன் டு திஸ் பிளாட்ஃபார்ம் என்ன மெதுவாக நீங்கள் வந்து இதை கம்ப்ளீட்டாக நீங்கள் பண்ணால் ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா ஸோ இது அன்ப இலக்கிய நீங்கள் யூ கேன் ஜாயின் வித் நம்ம டெலகிராம் குரூப் இருக்குது லிங்க் இருக்குது என்னோட நம்பர் நான் இப்போ டைப் பண்ணுறேன் ஸோ நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்போ இல்லை நீங்கள் கால் பண்ணுங்கள் ஸோ தட் யூ வில் கெட் த கைடன்ஸ் ஏன்னா ஸோ அதில் தான் நான் மேக்ஸிமம் போடுவேன் ஏன்னா என்னோட ப்ரோக்ராம் நம்மளோட ஷெட்யூல் நம்மளோட லிங்க் எல்லாமே அதில் கண்டிப்பாக போடுவேன் மற்ற இண்டிவிஜுவலாக அனுப்புனா அனுப்பலையோ ஸோ அதை வந்து நான் பண்ணுவேன் ஸோ நீங்கள் அதில் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள் அது எனக்கு ஈஸி ஏன்னா டு போஸ்ட் எனி திங் அதில் நான் போஸ்ட் பண்ணிவிடுவேன் சரிங்களா ஸோ சி யூ ஃப்ரெண்ட்ஸ் வி வில் மீட் டுமாரோ அட் த டைம் 9 and 10 PM ஏன்னா ஸோ அஸ் ஃபார் அஸ் ஜியோக்ரஃபி இஸ் கன்சர்ன்ட் See you, friends. Let us meet tomorrow. Bye. All the best. All the best. Enna nalla work pannunga. Nalla prepare pannunga. Adhe kattaisi varaikkum guts oda ninnu poraadunga. Enna baagubali madri. Enna andha madri pannidunga nanbargale. See you. See you tomorrow. Bye. Thanks. Thank you. Thank you, friends. Welcome.